உழவன் செயலியில் எப்படி டிராக்டர் வாடகை எடுப்பது? முதலில் உழவன் செயலி உள்ளே செல்லுங்கள். உள்ளே சென்று கஸ்டம் ஹையரிங் சென்டர் என்பதை கிளிக் செய்யவும். அதில் ரெண்ட் ஹையர் டிராக்டர்ஸ் அண்ட் இம்ப்ளிமெண்ட்ஸ் என்று இருக்கும். கொடுங்கள். கொடுத்தவுடன் புக் இம்ப்ளிமெண்ட் ஃபார் ரெண்ட் என்று இருக்கு. இந்த கொரோனா லாக்டவுன் சமயத்தில் இது அரசு உதவி செய்துள்ளது. அதனால் மக்கள் அனைவரும் இதை உபயோகப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. புக் இம்ப்ளிமெண்ட் ஃபார் ரெண்ட் அப்படின்றத கொடுங்க. கொடுத்த உடனே ஓப்பனிங்கில் இருந்தால் ஓப்பனிங் என்று வரும். அப்படி இல்லைன்னா ஷெட்யூல்டு டேட் வருது. அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த தேதி ஒதுக்கப்படுகிறது என்பதையும் நீங்கள் நோ யுவர் ஆர்டர் ஸ்டேட்டஸ் என்று தெரிந்து கொள்ளலாம். இல்லை உங்கள் டிராக்டரை நீங்கள் வாடகைக்கு கொடுக்க விரும்புகிறீங்கன்னா அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடியோ டிராக்டர்ஸ் அண்ட் இம்ப்ளிமெண்ட்ஸ்ன்றதுலையும் கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் மேலும் தகவல் வேண்டுமென்றால் அரசு கொடுத்த உள்ள டோல் ஃப்ரீ எண், அதாவது இலவச அழைப்புக்கு நீங்கள் அழைத்து கேட்டு பயன்பெற்று கொள்ளலாம். இந்த உழவன் செயலி மூலியமாக நீங்கள் மேலும் சில பயன்களை நீங்கள் பெறலாம். எப்படி என்று பார்த்தீர்கள் என்றால் பயிர் காப்பீடு திட்டங்கள், அடுத்து உங்களுக்கு தேவையான மானியங்கள், இதை பற்றி தகவல்களும் வரும் வீடியோவில் நான் அப்டேட் செய்கிறேன். அதற்கு முன் எனது சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.